அது என்ன 90s கிட்ஸ், 90களில் பிறந்தவர்கள் எதை ரசித்தோம் தெரியுமா? ஒளியும் ஒளியும் பார்த்த கடைசி தலைமுறை நாங்கள் தான். ஒளிடாபூதத்தை பார்த்த கடைசி தலைமுறையும் நாங்கள் தான். கடிதத்தில் காதலித்த கடைசி தலைமுறையும் நாங்கள் தான். காத்திருந்து காதலித்த கடைசி தலைமுறையும் நாங்கள் தான். வெட்கப்பட்டு பெண்ணை பார்த்த கடைசி தலைமுறையும் நாங்கள் தான். பெண்கள் வெட்கப்பட பார்த்த கடைசி தலைமுறையும் நாங்கள் தான். தந்தியில் மரணச் செய்தி கேட்ட கடைசி தலைமுறையும் நாங்கள் தான். தந்திக்கே மரணச் செய்தி கேட்ட தலைமுறையும் நாங்கள் தான். நண்பனிடம் இன்கை கடன் வாங்கி எழுதிய கடைசி தலைமுறையும் நாங்கள் தான். பரீட்சையின் முடிவில் அதே இன்கை நண்பனின் சட்டையின் மீது கடனை திருப்பி கொடுத்த கடைசி தலைமுறையும் நாங்கள் தான். அப்படி என்னப்பா நீங்க விளையாண்டீங்கன்னு கேட்டாங்க. நாமூத்துக்குமார் சொல்லுவாரு, வேப்பங்கொட்டை உடைச்சி வந்த ரத்தம் ரசிச்சோம், தண்டவாளம் மேல காசை வச்சு தொலைச்சோம், வத்தி குச்சி அடுக்கி கணக்கு பாடம் படிச்சோம், தண்ணி இல்லா காட்டுக்குள்ள கிட்டி புல்லு அடிச்சோம், 5 பிசா பிலிம் வாங்கி அப்பாவோட வேட்டியில பயாஸ்கோப்பு லென்ஸ் காமிச்சு பிலிம் காமிச்சோம், எங்க ஊரு மேகமெல்லாம் எப்பவாது மழை